வணக்கம், என் பேர் வெண்ணிலா. எனக்கு சின்ன வயசுலேருந்தே காஃபி டீ குடிக்கிற பழக்கமே கிடையாது. எவ்வளோ கம்பல் பண்ணாலும் யார் வீட்டுக்கு போனாலும் குடிக்கவே மாட்டேன். அவங்க போட்டுட்டு வந்தாங்கிறதுக்காக அப்படி கூட நான் குடிக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்டபர்னாக இருப்பேன் ஆஸ் ஃபார் அஸ் டீ அண்ட் காஃபி இஸ் கன்சர்ன். ஆனால் பேம்பூ டீ டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் டெய்லியுமே நான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸு சேர்க்காமல் நம்மளால் ஒரு தேநீர் குடிக்க முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக பேம்பு டீயாக தான் இருக்கும். மாமா ஆக்சுவலாக அவர் ஃப்ரெண்டு வந்து தேயிலை தோட்டம் வச்சுருக்காங்க ஊட்டியில். ஸோ அவர் ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவார். கண்ணு பயங்கரமாக மருந்தடிக்கிறாங்க. அதில் இந்த பூச்சி புழு எல்லாம் அப்படியே இருக்குது. அதை அப்படியே ட்ரை பண்ணி தான் போட்டு அரைக்கிறாங்க. அதை நம்ம டீயாக வாங்கி குடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ, எல்லாருமே இது தானே குடிக்கிறாங்க, அந்த மருந்து புழுவு எல்லாம் அதோடு அப்படியே தானே இருக்கும். ஸோ பட் நோபடி ரியலைசஸ் இட். ஸோ நல்ல டீயாக நம்ம குடிச்சு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஐ டெஃபினெட்லி ரெக்கமெண்ட் திஸ் பேம்பு டீ ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட பேஷண்ட்டெல்லாம் கூட இது எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஐ ஹைலி ரெக்கமெண்ட். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. லைட்டாக இருந்தாலும் லைக் சாஷே தான், இங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம் வந்துக்கலாம். நம்ம வாங்கிக்கணும், வெளியில் குடிக்கணும் அவசியம் இல்லை. ஹாட் வாட்டர் மட்டும் இருந்தால் போதும். கூட நாட்டு சக்கரை பனஞ்சீனி எது இருந்தாலும் போட்டு குடிச்சிக்கலாம். ஸோ பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த டீம்லாம் நீங்கள் போட்டு அதை குடிக்க வச்சால் இதுவும் அப்படி தான். பட் எனக்கு என்னமோ அது ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக தோணுது. ஸோ ஐ ரெக்கமெண்ட் எவ்ரி ஒன் டு டேஸ்ட் திஸ் அண்ட் யூஸ் திஸ் இன் யுவர் டெய்லி லைஃப். கண்டிப்பாக நம்ம இதை ஆதரிக்கணும். நம்ம ஆரோக்கியத்துக்காக அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இந்த ப்ராடக்டை. ஸோ எவ்ரி ஒன் டேஸ்ட் இட் அண்ட் என்ஜாய் இட். தேங்க்யூ.